அம்மா தாயே மஞ்ச மாறி அம்மா, இந்த குளக்கட்ட கோயந்தம் பொழப்பு தெளிஞ்ச ஆத்து தண்ணி மாதிரி தங்கு தடையில்லாம சல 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 ஓடுறதுக்கு நீதான் தாயா அருள் புரியணும். அம்மா செத்த குளவை போடுங்கம்மா, போதும்மா. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட முடியல. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. கொஞ்சம் சாமான் தொழுவது துணி தைக்கிற வேலை இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற உணவு வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா? இருந்துச்சு, உண்மையிலே இருந்துச்சு ஆக்சுவலாக. சரி, ஓகே. ரொம்ப நாளாக நீங்களும் எதிர்பார்த்துருந்த நானும் எதிர்பார்த்துருந்த ஒரு வீடியோ. ஆக்சுவலாக தமிழில் நிறைய பேர் போட்டதில்லை, நிறைய பேர் ஒரு வீடியோ கூட நான் பார்த்ததில்ல. பெனிலி 600i கம்ப்ளீட் பைக் சர்வீஸ். ஒன்னத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா, கம்ப்ளீட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாரு இவர். துட்டையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. பர்ஸ்லேருந்து காலி. வீட்டில் வேறு திட்டு இருக்கு. ஆல்ரெடி திட்டு வாங்கிட்டு இருந்தேன், பாதிலே வந்துட்டேன். ஓகே ரைட். என்னென்னலாம் வந்து அப்படி கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு நம்ம தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவர் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் பேர்லாம் சொல்லி அசிங்கப்படுத்துறோம்ல. இவர் தெரியலையே. இவர் தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். இவன் ஒரு கஸ்டமரா? இவனே சட்டை போட மாட்டான், இவன் கூட சலவுக்கு போட போறான். இருந்தாலும் சொல்லிக்கிறேன், ஐக்கிய ரேசிங். ஸோ ஐக்கிய ரேசிங்கோடைய முதலாளி இந்திர. பார்த்தீங்களா, பேரை மறந்துட்டாலாம் அசிங்கம். உன்னையெல்லாம் மூக்கு அப்படியே கர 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 அறுத்து அப்படியே கடலுக்கு போட்டான். இந்திரகுமார் நம்ம மெக்கானிக், சூப்பர் பைக் மெக்கானிக்கு ஃபுல்லாக முடிச்சு விட்டாரு. என்னென்ன முடிச்சாரு, எப்படி பண்ணாரு எல்லாமே பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக வந்துடுச்சு. ஆனால் வந்து எதுவுமே வந்து தேவையில்லாத செலவு இல்லை. இதில் எல்லாமே தேவையான செலவு தான். நான் பம்பர் போட்டிருக்கேன், விண்ட்ஷீல்ட் போட்டிருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெலாம் கொஞ்சம் அதிகமாக செலவாயிடுச்சு. நீங்கள் அதெல்லாம் கன்சிடர் பண்ணிக்காமல் மற்ற விஷயங்கள் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் பெனிலி 600 வச்சுருந்தா என்னடா இவ்வளோ வருதா, கடைசியில் வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ ரேட் வருதா அப்படி சொல்லிட்டு பயந்துடாதீங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கனால எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. நீங்கள் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வரும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா, நிஞ்சாவோட கம்பேர் பண்ணால் கம்மி தான். ஓகேங்களா, அதனால் பெனிலி 600 வாங்கலாம். என்ன தலைவா? கண்டிப்பாக பார்ப்போம் மக்களே. இதுதான் பில்லு. ஐயோ, டோட்டல் பார்த்துட்டிங்களா? காட்ட மாட்டேன், கடைசியில் தான் காட்டுவோம். அப்புறம் வீடியோ பார்க்காம போயிட்டீங்கன்னா ரைட்டு. ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்ஜின் ஆயில் என்ன பிராண்டுச்சு? மோட்டல் லிக்விட் மாலி. நீங்கள் எது வேணால் போடலாம். பட் நான் இவர் வந்து மோட்டல் தான் போடுவாருன்னு அடம் பிடிச்சாரு. சரி போடுங்க உங்கள் ஆசைப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லி சிந்தட்டிக். ஓகேங்களா, ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் தான் போட்டிருக்காரு. ரேட் வந்து 3600. ஓகேங்களா, எத்தனை லிட்டர் ஜி வரும்? 3 லிட்டர் வருமா? 3.5 லிட்டரு நம்ம அண்ணன் குடிச்சிருக்காரு. ஒரு வருஷத்துக்கு அவருக்கு சாப்பாடு இல்லை. அப்புறம் ரெண்டாவது ஆயில் ஃபில்ட்ரு. பெனிலி ஆயில் ஃபில்டரா போட்டிங்க? பெனிலி இதே போட்டிங்களா? லோகோ வரலையே. வேற எப்படி தீர்ப்பு சொல்றது? இப்படி குண்டக்க கேள்வி கேட்டா குத்து மதிப்பா தான் பதில் சொல்ல முடியும். சொல்றா. அதாவது பெனிலி இதே போட்டிங்களா? ஓ சரி. பெனிலி ஆயில் ஃபில்டர் இல்லை. ஸோ பெனிலி ஆயில் ஃபில்டர் போடல. 670 ருபீஸு. ஹெட்லைட் வந்து முக்கியமானது ஹெட்லைட் தான் லஜி. நான் அது உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நைட் ஐ ஹெட்லைட் போட்டிருக்கேன். நைட் ஐயோடைய ஒரிஜினல் ஹெட்லைட் தானே ஜி? சாவிய படம் நோண்டிட்டு இருக்கீங்க. போடுங்க ஜி பார்ப்போம். நான் தனியாக வந்து இருட்டில் காட்டுறேன் நண்பர்களே. இப்போதைக்கு சும்மா இதில் பார்த்துக்கோங்க. அவர் தடவிட்டு இருக்காரு, மறந்துட்டார் போல். ஐபிஎம் போடுங்க ஜி. உங்களுக்கு இதில் வந்து இந்த மாதிரி காமிச்சா உங்களுக்கு புரியாது. எப்படி காமிச்சாலும் உங்களுக்கு என்னடா வெளிச்சத்தில் காட்டிகிட்டு இருக்கேன், அசிங்கமாக திட்டுவீங்க. ஸோ ஆஃப் பண்ணிருக்கேன் ஜி. அது காமிச்சிட்டேன் ஜி, அப்படியே காமிச்சிட்டேன் ஜி. ஓகே ரைட்டு. ஒரே ஒரு பீஸ் வந்து 3000 ருபீஸ் நைட்டை. 2 லைட்னா 6000 ரூபாய் வரும் ஒரிஜினலே. நம்ம வந்து ஒன்றே போதும், நம்மளுக்கு பட்ஜெட் கட்டுப்படி ஆகல சொல்லிட்டு ஒன்று தான் வாங்கியிருக்கோம். 3000. நாலாவது வந்து வாட்டர் வாஷ் வந்து 250 ருபீஸ் கேட்குறாங்களாம். பெரிய வண்டினா வந்து தண்ணி அதிகமாக செலவாமான்னு தெரில, எது கேட்குறாங்கன்னு எனக்கும் தெரில. வாட்டர் வாஷ் வந்து 250. பிரேக் பேட்ஸ் 6750. 3 நம்பர்னு போட்டிருக்காரு. பின்னாடி 1, முன்னாடி 2 பிரேக் பேட்ஸு. செமி சின்டர்டான்னு தெரில, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் நண்பர்களே. ஐ திங்க் சின்டர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப அதிகமாக இருக்குது ரேட்டு. அவருக்கும் தெளிவாக சின்டர்டா செமி சின்டர்டாக தெரில ஜி. நல்ல பிரேக் பேடுன்றதை தவிர என்ன கம்பெனி பிரேக் பேட் தான். பட் டைப் ஆஃப் பிரேக் பேட் செமி சின்டர்டான்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். 6750 போட்டிருக்கேன். ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சின்டர்டாக இருக்கும்னு தோணுது எனக்கு. அப்புறம் போல்ட்டு ஸ்க்ரூஸு அதெல்லாம் வந்து ஒரு 750 ஆச்சு. என்ன போல்ட்டு ஸ்க்ரூஸ் அப்படின்னா இங்கே போடுறது, இந்த பம்பருக்கு போடுற அந்த பிளாக் கலர் டிவிஎஸ் ஸ்க்ரூஸ் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே வந்து 670 ருபீஸில் 67 ருபீஸ் வருதா? மற்ற ஸ்க்ரூஸும் வாங்கினார் சிலது, அது அப்புறமா கழட்டிட்டார். அது ஒரு 750 ருபீஸ் போட்டிருக்காரு. அது ஏன் வந்து அந்த ஸ்க்ரூலாம் கழட்டணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. விண்ட்ஷீல்டு பெயிண்டிங், பம்பர் கிளியர் கோட்டிங். விண்ட்ஷீல்டு பெயிண்டிங் பார்த்துக்கோங்க. விண்ட்ஷீல்டு எவ்வளோ அசிங்கமாக ஸ்டிக்கரை போட்டு கேவலமாக வச்சுருந்தேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
இங்கே ஒரு கலரு இங்கே ஒரு கலருன்னு சொல்லிட்டு பார்டராக போட்டு வச்சுருந்தேன். எல்லா கருமுதி எடுத்து விட்டு இதுதான் கொஞ்சம் செலவு அதிகமாகிடுச்சு. எவ்வளோ அப்படின்னா வந்து 1700 ஜி இது. இது வந்து ஃபஸ்ட்டு கோல்டன் கலர் பெயிண்ட்டு, அதுக்கு மேலே கிளியரு, அப்புறம் பம்பருக்கு கிளியர் கோட்டிங்கு, இது மூணுத்தையும் சேர்த்து 1700. அப்புறம் பம்பருக்கு பெயிண்ட் அடிக்கலாம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நம்ம வந்து 2 வாட்டி கஷ்டப்பட்டுட்டோம். பம்பர் வந்து எடுத்துகிட்டு போய் ஒழுங்காக அடிக்கலை. சரி, நல்ல கடையாக இவரும் தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சிங்களா ஜி? எப்படியோ கண்டுபிடிச்சி அடிச்சிட்டாரு. ஸோ பெயிண்ட் இதுவும் அடிச்சிடும். சரி, கையோடு அடிச்சிடும். இப்போது கரெக்டாக தான் உண்டு சர்வீஸ்னா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு டைமும் இருக்காது, தோணாது. அப்புறம் பார்த்தலாம் ஓடும். செலவாக பண்ணிடலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு பெயிண்ட் அடித்தாச்சு. விண்ட்ஷீல்ட் பெயிண்டிங், பம்பர் கிளியர் கோட்டிங் அது சொல்லிட்டேன் 1700. பம்பர் பெயிண்டிங் 1200 ஆகியிருக்கு. அது அடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற பெயிண்ட்டை ரிமூவ் பண்ணணும்ல, அதுக்கு ஒரு 500. ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதையும் பிரிக்கிறீங்க. நான் பண்ணுறது மக்களே, பெயிண்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு 500, போடுறதுக்கு ஒரு ரேட்டு. சரி, பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்கு. அப்புறம் விண்ட்ஷீல்டுக்கு இங்கே பின்னாடி ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க நண்பர்களே. பின்னாடி வந்து பின்னாடி ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க ப்ளூ கலரில். சும்மா நார்மல் ஸ்டிக்கர் தான், அதுக்கே பிடிங்கிட்டாங்க. இவர் இல்லை ஸ்டிக்கர் கடைக்காரன், இவரை சொல்லலை. பெரிய பிடிங்க மாதிரி 250 ரூபா பிடிங்கிட்டான். ஏன்னா இங்கே பெயிண்ட் அடிக்குமா பின்னாடி பற்றக்கூடாது சொல்லிட்டு, ஏன்னா பின்னாடி நல்லா தான் இருக்குது, எதுக்கு பெயிண்ட் அடிக்கிறோம். அதுக்கு ஒரு 250. ஃப்ரேம் வெல்டிங் இதுதான் வந்து முக்கியமான பகுதியில் ஜி. ஃப்ரேம் வெல்டிங் நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பெயிண்ட் இந்த என்ன ஆச்சு இது, இங்க ஒரு போல்ட் வந்து ஸ்ட்ரிப் ஆயிட்டு இருக்கு, மர ஸ்ட்ரிப் ஆயிட்டு இருக்கு. இது வந்து த்ரெட் போயிட்டு இருக்கு மக்களே. உள்ள இருக்கிற அந்த ஸ்க்ரூ போடுற இடத்துல வந்து த்ரெட் இதுவும் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல போயிட்டு இருக்கு. இந்த ஸ்க்ரூ போடும் போது பாத்தீங்கன்னா த்ரெட் இல்ல, அது ஒரு மாதிரி ஏறக்குறைய போயிட்டு இருக்கு. அதெல்லாம் கழட்டிட்டு இந்த கருப்பு பீஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த கருப்பு பீஸ் அதை கழட்டி த்ரெட்டிங் பண்ணாங்க. ஃபுல்லா வந்து அலுமினியம் வெல்டிங் ஆச்சு. உள்ள அலுமினியம் வெல்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் த்ரெட் போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த டிவிஎஸ் போல்ட் போட முடிஞ்சது. அது பெரிய வேலை. இந்த இடத்துலயும் போட்டாங்க. இது கொஞ்சம் பெரிய வேலையா. 2500 ரூபாய் வந்து கேட்டிருக்காங்க போல. சரி, பம்பரை கழட்டினோடனே செலவுக்கு மேலே செலவு. பம்பர் பெயிண்டிங்கு, டிவிஎஸ் போல்ட்டு, அதுக்கப்புறம் இந்த பீஸ் ஒரு த்ரெட்டு போயிட்டு அது ஒரு செலவு. ஸோ ஃப்ரேம் வெல்டிங் பண்ணுறது 2500 ஆச்சு. கிளட்ச் பேக்கிங் அது எங்கேஜி வரும்? இந்த இடத்துல வருமா? இந்த கேப்ல வரும். ஓ, இந்த கேப்ல வரும்ல. ஆமாம், பார்த்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா 350. கிராஷ் கார்டு எட்ஜ் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது லொடலோடலோன்னு ஆடிக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இது சவுண்டு கேட்குது, அலுமினியம் சவுண்டு. இதுதான் இது லொடலோடலோடன்னு ஆடிட்டு இருக்கு. உள்ளே ஒழுங்காக உட்காரல. இந்த இடத்துல த்ரெட்டிங் போயிடுச்சு. அந்த இடத்துல மாற்ற இடம்லாம் வந்து உள்ளே சரியில்லை ஜி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது போட்டாச்சு. நம்ம இது நல்லா ஸ்ட்ராங்காக போட்டாச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு லாங் டிரைவ் போகிறோம், அதுக்காக தான் இவ்வளோ விளையாட்டு வண்டியில். அது என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் லேபர் வந்து 2000 ரூபாய் வாங்கியிருக்கார், எல்லாத்தையும் பண்ணிட்டு ஃபுல் சர்வீஸ். அதுக்கப்புறம் மற்ற என்னென்ன சர்வீஸ் ஜி சொன்ன பண்ணீங்க? ஹேர் ஃபில்டர், ஆயில் ஃபில்டர் அதெல்லாம் சொல்கிறேன். ஹேர் ஃபில்டர் என்ன பண்ணி க்ளீன் பண்ணிட்டு மாட்டிட்டீங்க? அவ்வளோதான். ஓகே. இந்த இடத்துல ஒன்றும் ஒயரிங்லாம் செக் பண்ணல. சரி. ஸோ லேபர் வந்து 2000 ரூபாய் வாங்கியிருக்காரு. இவ்வளோதான் விஷயங்கள். பார்த்துக்கோங்க, இவ்வளவும் பண்ணிட்டு அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் வெளியெல்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து சர்வீஸ் தான் பண்ணுவோம். இதுக்கெல்லாம் நீங்கள் வெளியே பார்த்துக்கோங்கன்றுவாங்க, அந்த வெல்டிங் பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு, இந்த பெயிண்டிங். பட் இவரே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பண்ணிட்டாரு. அவருக்கே எல்லாம் கான்ட்ராக்டர் வந்திருக்கு போல், எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. ரொம்ப அதனால் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. நீங்கள் யாராவது பெனிலின் இல்லை வேறு எந்த சூப்பர் பைக் வச்சுருந்தாலும் சரி, நார்மல் பைக் வச்சுருந்தாலும் சரி, சைக்கிள்லாம் பார்ப்பீங்களா ஜி? சும்மா ஜி. ஐயா மகாபிரபு, நான் உன்னை பார்த்திருந்தாலும் பேசியிருந்தாலும் உன்னை திட்டிருந்தாலும் மன்னிச்சுக்கடா. இனிமேல் நான் எதுக்க கூட வரமாட்டேன்டா. என்ன சூப்பர் பைக் பார்க்குறவன்ட்டு போய் சைக்கிள் பார்க்க அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நான் சும்மா ஒரு விளையாட்டு கேட்டேன். ஸோ வந்து சூப்பர் பைக், நார்மல் பைக் எல்லாமே பார்ப்பாரு. இவர்கிட்ட வந்து பண்ணுங்க, வண்டியை ஒப்படைச்சு நீங்கள் பாட்டு போயிடலாம். ஆமா, வண்டியில என்னங்க ப்ராப்ளம்? வண்டியில இல்லைங்க, பின்ன ஹார்ட் ஆபரேஷன் பண்றாம டாக்டர் நம்பி நம்ம போறோம்ல, ஹார்ட்டை கொடுக்கலையா, அந்த மாதிரி தான். என் ஹார்ட்ல தான் ப்ராப்ளம். அதுக்கு மெடிக்கல் ஷாப்புக்குள்ள போகணும், மெக்கானிக் ஷாப்புக்கு வந்திருக்கீங்க. வண்டியை கொடுத்து நீங்கள் பாட்டு போயிடலாம். ஸோ ஃபுல்லாக இதுதான் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கிறது. ஸோ டோட்டல் வருவோம் என்ன ஜி? 23,720. ரொம்ப அதிகமாக இருக்குது ஜி.
நீங்கள் இதில் எதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பெனிலி வச்சுருந்தா என்னடா இவ்வளோ செலவாகுதா, நீ இப்படியே எல்லாம் சிக்கனம்னு சொல்லிட்டு இவ்வளோ செலவு பண்ணிட்டேன்னு கேட்பீங்க. நான் ஏதாவது தேவையில்லாது பண்ணியிருக்கேன்னா நீங்கள் பாருங்கள். சூப்பர் பைக் வாங்கினா பெனிலினா ரொம்ப என்ன சொல்கிறது, நார்மலாக செலவாகும், ரொம்ப அதிகமாக செலவாகுது சொல்லுவியே, இவ்வளோ செலவு பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லுவீங்க. நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். எதெல்லாம் நீங்கள் இதில் உங்களுக்கு செலவுன்னு வரும் பெனிலி வாங்கினா அப்படின்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். இன்ஜின் ஆயில் வரும், ஆயில் ஃபில்டர் வரும், ஓகே, ஹெட்லைட் விட்டுருங்க, வாட்டர் வாஷும் நீங்கள் விட்டுருங்க, இன்ஜின் ஆயில், ஆயில் ஃபில்டர், பிரேக் பேட்ஸ், இது 3 தான் நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஓகேங்களா. போல்ட் ஸ்க்ரூஸ்லாம் வந்து எனக்கு பம்பர் போட்டனால இதெல்லாம் இந்த செலவுலாம். இந்த விண்ட்ஷீல்ட் நான் போட்டிருக்கனால அது பெயிண்ட் அடிக்கிறனால, பெயிண்ட் நீங்கள் அடிக்காமல் கூட நார்மலாக நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஃபெவிக்விக்லாம் ஊற்றி சொதப்பிட்டு அதனால தான் வந்து பெயிண்ட் அடிக்க வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு. ஸோ இதையும் நீங்கள் வந்து வேணாம் விட்டுருங்க. பம்பர் பெயிண்டிங்கு, பெயிண்ட் ரிமூவரு, விண்ட்ஷீல்ட் ஸ்டிக்கரு, ஃப்ரேம் வெல்டிங், கிளச் பேக்கிங்கு, கிராஷ் கார்டு வெல்டிங், இது எல்லாமே நீங்கள் விட்டுருங்க. உங்களுக்கு செலவுனா இன்ஜின் ஆயில், ஆயில் ஃபில்டர், வாட்டர் வாஷு, பிரேக் பேட்ஸ், என்னாச்சு இவ்வளோ தானே வரும். அப்படி பார்த்தா 6, 3, இன்கேஸ் ஏர் ஃபில்டர் போயிருந்தா அதுக்கு தனியாகும். ஒரு 10,000 இல்லை 11,000. லேபர் ஒரு 750 ரூபா கேட்டிருப்பீங்களா, இது மட்டும் மாத்திரம் இருந்தால் இல்லை 500 ரூபா கேட்டிருப்பீங்களா? 700. ஸோ 11,000 ரூபா அவ்வளோதான் உங்களுக்கு. சூப்பர் பைக் வாங்கி நம்ம 11,000 தான் செலவு, அதுவும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான். ஸோ இதெல்லாமே வந்து சேர்த்து எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஆஃப் ஆகிடுச்சு இந்த வாட்டி. ஆப் இல்லை, வண்டி கடைசியில் நல்லபடியாக வந்துருச்சா நம்மளுக்கு, அது போதும், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். இந்த மாதிரி பிரம்மாண்டமாக பார்க்கணும் தான் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால தான் வீடியோ போடல. வண்டியில் நிறைய பிரச்சனை இருக்குது, என்ன வீடியோ போடவே தோணலை அதனால். ஸோ இதுக்கு மேலே நின்னாடி கடையை சாத்தணும், மூடிட்டு கிளம்புன்ற மாதிரி மூஞ்சல இந்த பாலச்சந்தர் ரஜினியை பார்த்து, நீ எங்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேளு பாப்போம் அப்படின்னு. என்ன சார் சொல்லுங்க, ரஜினி சொல்லுவார், எப்ப முடிக்க போறீங்க? நான் முடிச்சிடுறேன். ஓகே மக்களே, ஒன்னே மறந்துட்டேன், நைட்டை நம்ம லைட் போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து வாரண்டி இருக்கு. எத்தனை வருஷம்? 1 வருஷம் வாரண்டி. ஏன்னா 1 வருஷம் கழிச்சா எல்லா லைட்டும் போகும், அதனால தான் 1 வருஷம் கொடுக்குறாங்க. கேடி பசங்க எல்லாம் இவர் இல்ல நைட்டையோட கம்பெனியை சொல்றேன். எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? உங்களை சொல்லு, நீங்க வேற. அப்புறம் வந்து நான் நைட்டைக்கு தனியா வந்து ஒரு வீடியோ போடுறேன் இருட்டில், சரிங்களா? கொஞ்சம் இருட்டட்டும் போடுவோம். இன்னைக்கு டேட் வந்து 17/12/2021, டிசம்பர் 17. ஸோ இந்த வீடியோ எப்போ வரும்னு தெரியல, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 days ஆகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எடிட்டிங்லாம் பண்ணிட்டு தான் போடுவேன். எதுக்காக இவ்வளோ ஆட்டம் அதானே கேட்க வரீங்க? எதுக்காக இப்படியே ஆடுற? துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி ஆடுறேன்னு கேட்குறீங்க. சொல்கிற மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ செலவு. நான் அந்த பம்பரில் கை வச்சு விண்ட்ஷீல்டில் கை வச்சதுனால தான் இவ்வளோ செலவு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு லாங் டிரைவ் போகிறோம், ஓகேங்களா? நம்மனா நாங்கள் இல்லை, நானும் என்னுடைய ஒய்ஃபும் சேர்ந்து முதல் வாட்டி லாங் டிரைவ் போகிறோம். ஸோ எல்லா செட்டப்பும் கரெக்டாக இருக்கணும் இல்லையா? ஓகேங்களா? செட்டப்போட போகும்போதே எல்லா செட்டப்பும் கரெக்டாக இருக்கணும். நான் ஒய்ஃபோட போகிறேன் அப்படின்னு நல்லா இருக்கும். என்னடா சொல்ற? ஒண்ணுமே புரியல. தெளிவா சொல்ற கேளு. அதனால் வந்து ஒரு லாங் டிரைவ் போகிறோம். அடுத்த வாரம் போகிறேன், டிசம்பர் 23 போகிறேன். ஸோ அங்கே போய் சந்திப்போம். ஓகே, இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணுங்கள், நான் எல்லாமே போஸ்ட் அதில் நான் போடுறேன். ஓகேங்களா? ஓகே மக்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னும் நிறைய வீடியோஸ் வருது, வெயிட் பண்ணுங்கள். என்னோட ஹனிமூன் வீடியோ வேறு, வாகமான் வீடியோ வேறு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா லேப்டாப்பில் ஆப்ஸ்லாம் ஏற்றிட்டு லேப்டாப்பில் எடிட் பண்ணலாம் பாருங்கள், ஃபோனில் வந்து அந்தளவுக்கு வரல. ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுப்போம். பார்த்தீங்களா எப்படி ஆகிட்டான் பாருங்கள் கெஸ்ட்டாக. ஸோ அன்பால் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களை தடுக்கவும் முடியாது, வம்பால் பிடிக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களை வற்புறுத்த முடியாது. ஸோ டோன்ட் சப்ஸ்கிரைப் until you really like it. எல்லாருமே எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். ஒன் மன் ஷோ. சில ஜென்மங்க திருந்தவே திருந்தார். வேற எங்க வரணும்? வேற எங்கடா வரணும்? வேற வர சொல்லுங்க, இடமே இல்லப்பா. இதாப்பா எண்டு. ஆஜிபதி வர, ஆஜிபதி